ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2024 பார்த்தீங்கன்னா சந்துவிக்கி கார்ஸோட கொண்டாடுங்க. அது எப்படின்னா ஒரு 3 ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கார் கொடுக்குறோம். அதாவது நீங்கள் வந்து ஒரு 200 டோக்கன் போட்டு எங்களுக்கு புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா மொதல் 3 ப்ரைஸ் காருங்க. அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குவாலிசி காருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 லட்ச ரூபா மதிப்புள்ள காரு. நீங்கள் உங்களோட 200 கூப்பனுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்கள் வீடு தேடி 3ஆம் தேதி வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2வது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபியட் லீனியாங்க. இதோட மார்க்கெட் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1,70,000 மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. இந்த வண்டி நம்ம கூப்பன் புக் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் 3ஆம் தேதி உங்கள் வீட்டுக்கு வந்து நிற்க வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ காருங்க. 1,10,000 மதிப்புள்ள சாண்ட்ரோ காரு. இந்த 3வது பரிசையும் 3ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் எப்படி கூப்பன் புக் பண்ணணும்னா கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கூப்பன் புக் பண்ணிக்கலாம். அந்த 3 காரோட நிற்க போகிறது இல்லைங்க. சோபா, டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த மாதிரி எண்ணற்ற பரிசுகள் இருக்குது. இது வந்து 30ஆம் தேதி வரைக்கும் தான் குழுக்கள் வந்து புக் பண்ணுவோம். இதோட குழுக்கள் வந்து 3ஆம் தேதி உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து லைவ் டெலிகாஸ்ட்டும் பண்ணிடுவாங்க.